வணக்கம். நான் உங்களுடைய ஸ்ரீ விநாயகா ஏஜென்சிலேருந்து தனஞ்சயன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ 220 லிட்டரில் சுப்ரீம் சோலார் வாட்டர் ஹீட்டர் கிளாஸ் லைன் 10 இயர்ஸ் வாரண்டி மாடல் இன்ஸ்டலேஷன் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல 2 220 லிட்டர்ஸு இன்ஸ்டலேஷன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 யூனிட்டுக்கு தேவையான ஸ்டாண்டை மேலே ஏற்றியாச்சு. நம்ம ஆல்ரெடி மாடி மேலே அதை பிரித்து அது மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ஜிஐயில் பவுட்ரு கோட்டட் பெயிண்ட் பண்ண ஜிஐ ஸ்டாண்ட். அது ஜிஐ தான் இந்த ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணுறாங்க. பவுட்ரு கோட்டட் பெயிண்ட் பண்ணது ப்ளூ கலரு. ஸோ இதில் கலர் வேரியண்ட்டு இருக்குது, வேறு கலர்ஸும் இருக்குது. ஸோ நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது கஸ்டமர் வீட்டுக்கு ப்ளூ கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். சுப்ரீமோடைய பிராண்டடோடைய கலரும் பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ தான் இருக்கும். இப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டையும் நம்ம ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ணிக்கிறோம். அசம்பிள் பண்ணி முடித்த பிறகு நம்ம டேங்கை மேலே ஏற்றும்போது மற்ற டீட்டெயில்ஸை நான் சொல்கிறேன் பாருங்கள். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே வீட்டுக்கு தான். மொத்தமாக அந்த வீட்டில் 5 பாத்ரூம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காக அவங்க 2 220 லிட்டர்ஸாக போடுறாங்க. ஸோ கிளாஸ் லைனை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 110 லிட்டர், 165, 220 இதுதான் வேரியண்ட்டு இருக்குது. ஸோ அதனால் இந்த கஸ்டமருக்கு அதிக தேவை இருக்குன்றதுனால 220 லிட்டரில் 2 டேங்காக அவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா கிளாஸ் லைன் டேங்க்கு. இதில் மொத்தம் 17 டியூப் வரும். 220 லிட்டர் இதனுடைய கெப்பாசிட்டி. ஏற்கனவே ஒரு டேங்க் நம்ம வச்சுட்டோம். ஸோ இப்போ 2வது டேங்க் பார்த்திங்கன்னா அதனுடைய இடத்துல பொசிஷனில் பார்த்து நம்ம வச்சு ரெண்டுமே பார்த்திங்கன்னா லெவல் கரெக்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி, ஸோ பைப் லைன் நம்ம போடுறதுக்கு தகுந்த அளவுக்கு ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கான்ற மெஷர்மெண்ட்டெல்லாம் பார்த்து நம்ம ஒரு சர்வீஸ் ஃப்யூச்சரில் பார்க்குற மாதிரி இருந்தாலும் அதுக்கான ஸ்பேஸ் 2 யூனிட்டுக்கும் நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸு, பேக் சைடில் ஸ்பேஸு, இந்த மாதிரி எல்லா மெஷர்மெண்ட்டும் நம்ம பார்த்து தான் பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். ஸோ காம்பவுண்டோடைய நிழலும் அது மேலே விழாத அளவுக்கு சென்டர் பண்ணி தான் நம்ம இந்த இடத்துல இந்த யூனிட்டை நம்ம அசம்பிள் பண்ணியிருக்கோம். நிழல் விழுந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் ஷார்ட்டேஜ் வரும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம சென்டர் பண்ணி வச்சுருக்கோம். கஸ்டமர் பார்த்திங்கன்னா மாடியில் எனக்கு எந்த யூசேஜும் இல்லைன்னு சொன்னதுனால நம்ம மிடிலாக பார்த்திங்கன்னா இதை நல்லா சென்டராக பண்ணி வச்சிட்டோம். ஸோ காலையில் வெயில் படும்போதும் அந்த காம்பவுண்டுடைய நிழல் படாது, ஈவினிங்லேயும் பார்த்திங்கன்னா அந்த காம்பவுண்டுடைய நிழல் படாது. ஸோ ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு பாருங்கள். இது ரெண்டுமே சீரியஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ ஏதாவது விவரம் வேணும்னா உங்களுக்கு ஸ்ரீ விநாயகா ஏஜென்சி காஞ்சிபுரம் கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. அந்த 2 நம்பரில் எந்த நம்பருக்குனாலும் கூப்பிடலாம். உங்களுடைய டவுட் எதாக இருந்தாலும் நம்ம கிளியர் பண்ணித்தரோம். ப்ளம்பிங் வேணும்னாலும் நம்ம பண்ணித்தரோம். ஸோ தமிழ்நாடு முழுக்கும் எங்கே இருந்தாலும் கூப்பிடலாம். தேங்க்யூ. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.